ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சஸ்டிகா விலாக்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து 1K சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். எனக்காக சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் மாமா வந்து எனக்காக ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொன்னாங்க. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னை சத்யா கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக டிவி இல்லை ஃப்ரிட்ஜு தான் எனக்கு வேணும்னு சொல்லி நான் கேட்டுட்டு இருந்தேன். சரி டிவியாக இருக்குமோன்னு சொல்லிட்டு டிவியை பார்த்துட்டு இருந்தேன். டிவி இல்லைம்மா மேலே வாமான்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் மேலே ஏறி போய் பார்த்தோம். மேலே ஏறி போய் பார்த்தா ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு. நம்மளுக்கு ஃப்ரிட்ஜு தான் வாங்கி தர போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். சரின்னு சொல்லிட்டு உனக்கு பிடிச்சதெல்லாம் நீ பாரு அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம பார்க்குறது சின்ன ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்தேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சின்னது பெருசுலேருந்து நிறையா வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 1 lakh மேலே தான் இந்த இதெல்லாமே இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இவ்வளோ பெருசுலாம் நம்மளுக்கு வேணாம். நம்ம இருக்கிறது நான், மாமா, பாப்பா மட்டும் தான் இருக்கோம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அளவுக்கு சின்னதாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போனோம். அமௌண்ட்டு வந்து 20,000க்குள்ளே பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிட்டோம். மாமாவும் அந்த அண்ணாவை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த இடம் வந்து ஒயிட் ஹவுஸ் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்துட்டு சத்யா இருக்குது. திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்டை தாண்டி பாலெல்லாம் ஏறி வந்ததுக்கப்புறம் வளர்மதி ஸ்டாப்புன்னு சொல்லணும். வளர்மதி ஸ்டாப்லேருந்து ரோடு க்ராஸ் பண்ணி வந்தீங்கன்னா சத்யான்ற கடை இருக்குது. அப்புறம் நிறையா வெரைட்டியான ஃப்ரிட்ஜு, நிறையா கம்பெனி எல்லாமே நல்லா இருந்துச்சு. நான் வந்து எது கலர் லுக்காக இருக்குமோ அதையெல்லாம் பார்த்துட்டு ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். நம்மளுக்கு இந்தளவு சின்னதாக இருந்தாலே போதும்னு சொல்லி பார்த்துருந்தேன். மாமா ஏதோ ஃபோனில் பேசிவிட்டு எந்த இது வாங்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு எல்லாத்துட்டும் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கடைங்களெல்லாம் வச்சுருக்க ஐஸ் பாக்ஸு எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரியே இருந்தால் நம்மளுக்கு ஓகேவாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் இதுலேயே தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். இதுவே ஓகேவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். பாருங்கள், நீட்டாக க்யூட்டாக இருக்குல்ல. இந்தளவுக்கே போதும். 3 ஸ்டாரில் நமக்கு யூனிட் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கணும். கரண்ட் ரொம்பவும் இழுக்காமல். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளைனாக இருக்கிறதெல்லாம் பிடிக்கல. கலர் நல்லா டார்க்காக லுக்காக இருக்கிற மாதிரி இருந்ததெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி எந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் இருக்குது உள்ள அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜு பார்க்குற மிரர் மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்மளோட ஃபுல்லாக எல்லாமே அப்படியே மிரர் மாதிரியே காமிச்சிட்டு இருந்துச்சு. நான் அந்த குட்டி ஃப்ரிட்ஜெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். எவ்வளோ ரேட்லாம் போட்டிருக்காங்கன்னு. இதில் போட்டிருக்க ரேட் என்னான்னு கேட்டேன். இல்லைம்மா இதில் இருக்கிறது இல்லை, இது வந்து அப்ராக்சிமேட் ரேட்டு தான் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா சொன்னாங்க. அந்த அண்ணா அட்டன் பண்ண விதம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த அண்ணாவோட நேம் வந்து சூர்யா. நீங்கள் அந்த அண்ணாவோட கான்டாக்ட் நம்பர் வேணும்னா கண்டிப்பாக எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட நம்பர் அந்த அண்ணாவை கேட்டுட்டு நான் தரேன். நீட்டாக இருந்துச்சு ப்ளேஸு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் குட்டியிலேருந்து அப்படியே பெருசாக இருக்கிற வரைக்கும் நிறையா ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு. எந்த வெரைட்டியில் என்ன ஃப்ரிட்ஜ் வாங்குறதுன்னு எங்களுக்கு ஒரே கன்ஃபியூஸாக இருந்துச்சு. மாமா முன்னாடி சொல்லியிருந்தாங்கன்னா ஏதாச்சும் ஒன்று பேசி வச்சு போயிருந்துருக்கலாம். மாமா இந்த ஃப்ரிட்ஜு திறந்து பார்க்கணும் ஆசையாக இருக்குமாம்மா, இது ஒரு வீடியோ மாதிரி எடுமாம்மா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணேன். அந்த இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு கூலிங்காகவோ இல்லை ஹாட்டாகவோ நார்மல் வாட்ரு எந்த இது வேணாலும் நம்ம முன்னாடி வந்து எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. சும்மா ரேக்கு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இங்கே வந்து தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி ப்யூராகி அங்கே முன்னாடி வழியாக வரும். முன்னாடி வர மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது வந்து பீரோ மாதிரி அப்படியே ஒவ்வொரு ரேக்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இவ்வளோ பெருசுலாம் வெளிநாட்டுக்காரங்கள் தான் நான் பார்த்துருக்கேன். நம்ம இந்த ஃப்ரிட்ஜெலாம் வாங்கி வச்சோம்னா நம்ம வீடே பாதி மறைச்சிரும். தண்ணி அந்த சைடு ஊற்றணும்னா இந்த சைடு தான் வெளியே வரும். சூப்பராக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பத்திரமா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீமு அப்புறம் கேக்கு எல்லாம் அட்டையில் செஞ்சு வச்சுருந்தாங்க. பார்க்கவே நீட்டாக இருந்துச்சு ஃப்ரிட்ஜு. எல்லாம் கவர்லாம் பிரிக்காமல் வச்சுருந்தாங்க. சரி நம்ம அதை பிரிக்கலாம்னு சொல்லிட்டு நான் க்ளோஸ் பண்ணிட்டு கீழே இறங்கிட்டோம். நாங்கள் எந்த ஃப்ரிட்ஜ் எடுத்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு இடத்துல அதை காமிச்சிருப்பேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபோனு வாட்சுன்னு நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. நிறையா கலெக்ஷன்ஸ் இவங்கக்கிட்ட இருக்குது. ட்ரெண்டிங்கில் இருக்க ஃபோன்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. கஸ்டமர் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. நாங்கள் பார்த்த வரைக்கும் நாங்களே ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் பார்த்துருப்போம். மாதிரி கஸ்டமர் வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு தேவையான மிக்ஸி, அடுப்பு, குக்கரு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு.
அதுக்குன்னு ஒரு அப்ராக்சிமேட் ரேட்டை போட்டிருக்காங்க. ஆனால் அந்த ரேட்டுக்கும் இருக்குது, அதை விட கொஞ்சம் மேலேயும் இருக்குது, இல்லை உள்ளேயும் இருக்குது. நம்மளை அட்டென்ட் பண்ணுறவங்க வந்து நம்ம என்ன ரேட்டுன்னு கேட்கும்போது அதை கரெக்டாக நம்மள்கிட்ட சொல்லிடுவாங்க. பாருங்கள், கலராக நிறையா கிரைண்டரு, நிறையா மிக்ஸி தான் நிறையா இருந்துச்சு ப்ரீத்தி கம்பெனியில். அப்புறம் அவன் இருந்துச்சு, அதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீட்டாக இருந்துச்சு. கீழே வந்து மாவு வந்து நம்ம தோண்டாமல் அப்படியே சாய்ச்சோம்னா கீழே விழுந்துக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. டிவியில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன டிவிலேருந்து உங்கள் பெரிய டிவி வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க. டிவியோட கிளாரிட்டி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க கடையில் சத்யா கடையிலேயே சத்யாவோட விளம்பரமும் ஓடிட்டு இருந்துச்சு. சரி சொல்லிட்டு நாங்கள் பார்த்து ஃபைனல் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டேவே வந்துட்டு எங்களுக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க. ஒரு 10 மணி போலையெல்லாம் எங்களுக்கு வந்துடுச்சு. நாங்கள் சனிக்கிழமை போய் பார்த்துட்டு வந்தோம், ஞாயிற்றுக்கிழமை வந்துடுச்சு. சரி 3 பேர் வேணும்னு சொல்லிட்டு நான் மாமாவோட ஃப்ரெண்ட்ஸை வந்து கூப்பிட்டு வந்திருந்தேன். கூப்பிட்டு வந்து பார்க்கும்போது 2 பேரே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்பலாம் வெயிட் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு 2 பேர் மட்டும் கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் அவங்க கொடுத்த ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்து ஃப்ரிட்ஜை கொண்டு வந்து இறக்கியாச்சு. வாங்க கிஃப்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சத்யா என்றாலே சந்தோஷம்னு போட்டுருந்துச்சு முன்னாடி. சரின்னு சொல்லிட்டு அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். உள்ளே வந்து அட்டைப்பெட்டியில் எந்த மாதிரி இமேஜ் கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி தான் உள்ளேயும் இருந்துச்சு. நான் வந்து ரொம்ப லேஸாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அமுத்தி பார்த்தா ரொம்ப ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு. சரி மூடி அமுத்தி பார்க்கலாம், மூடி ரொம்ப கெட்டியாக நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. சின்ன பாக்ஸ் ஒன்று, அதை விட கொஞ்சம் பெருசாக ஓரளவுக்கு கொடுத்துருந்தாங்க. நல்லா கெட்டியாக இருந்துச்சு, சூப்பராக இருக்குங்க பாக்ஸு கிஃப்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை விட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. ஃப்ரிட்ஜுக்கு ஏற்ற மாதிரி அகலத்துக்கு வந்துட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ரேக்லேயும் ஒவ்வொன்று வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சரி வாங்க நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரிட்ஜை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த ஃப்ரிட்ஜு வாங்க ஓப்பன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மாமா ஒரு கயிறு பிரித்தாங்க. சரி நான் ஒன்று பிரிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஒன்று பிரித்தேன். ஆனால் அந்த அட்டைப்பெட்டி வந்து பத்திரமா இருக்குன்னு சொல்லிவிட்டு நாங்கள் அப்படியே தூக்கிக்கிட்டோம். ஏன்னா பிரித்தோம்னா வந்து வேஸ்ட் ஆகிடும். நம்ம திரும்பி ரிட்டன் போகும்போது ஏதாச்சும் கிராக் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக அட்டைப்பெட்டி வேணும். சரின்னு சொல்லிட்டு அந்த அட்டைப்பெட்டி வச்சுட்டேன். அப்படியே மேலே தூக்கிட்டோம். ஃப்ரிட்ஜு பாருங்கள், நாங்கள் இந்த ஃப்ரிட்ஜு தான் எடுத்தோம். யாரெல்லாம் இந்த ஃப்ரிட்ஜு தான் நாங்கள் வாங்குவோம்னு நினச்சிங்களோ அவங்களும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேஃப்டியாக கொண்டு வந்து ஃப்ரிட்ஜை வந்து இறக்கியாச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி கம்பி இல்லாமல் வாங்கியிருந்தோம். கம்பி இல்லாமல் ஏன் வாங்கினோன்னா, பாப்பா வந்து ஏதாச்சும் புதுசாக இருந்தால் போய் அதை கையை வச்சிருவா, கரண்ட்டெல்லாம் அடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு நாங்கள் பின்னாடி கம்பி இல்லாமல் வாங்கியிருந்தோம். சாம்சங்கில் எதுலேயும் கம்பி வராதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வர ஐட்டம்ஸில் எதுலேயும் கம்பி வரான்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் 3 ஸ்டாரு யூனிட் வந்து 162 யூனிட்டில் வாங்கியிருந்தோம். 192 லிட்டர் வாட்டர் வாங்கியிருந்தோம். ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு. நாங்கள் கேட்ட பட்ஜெட்டுக்கு உள்ளேயே பண்ணி கொடுத்துருந்தாங்க. சரி ஃப்ரிட்ஜில் எப்படி இருக்குது, டேமேஜ் ஏதாச்சும் ஆயிருக்கா, ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ஓப்பன் பண்ணோன்னே புது ஃப்ரிட்ஜுனால ஒரு மாதிரி வாசம் வந்துச்சு. ஃப்ரீசரில் ஏதாச்சும் கிராக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் பார்த்துட்டு இருந்தோம். நான் எல்லாம் கண்ணாடி இல்லையா, அதனால் ஏதாச்சும் கிராக்காக இருந்துச்சுன்னா ஒரு தடவை நம்ம எதுக்கும் பார்த்துக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிகிட்டு இருந்தோம். எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் சூப்பராக கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. வந்து வெஜிடபிள் போடுற ட்ரேயில் தான் வந்துட்டு நம்மளுக்கு கீ, அப்புறம் ஃப்ரிட்ஜில் நம்ம என்னெல்லாம் வைக்கணும், சம்மர் டைமில் அது மாதிரி நம்ம எப்போ வைக்கணும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஐஸ் க்யூப் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு. நம்ம வேணாலும் நம்ம வேறு வாங்கிக்கலாம். இதுதான் அந்த வந்து கீ. இது வந்து ஃப்ரிட்ஜை நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணணும்னு சொல்லிவிட்டு எதெல்லாம் வைக்கணும் அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. நான் ஆனியன் ட்ரே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ஓப்பன் பண்ண முடியல. என்னம்மா ஆச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது சைடில் இருக்கிற ஸ்டிக்கரை பிரிடின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து புது ஃப்ரிட்ஜு நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு 2 லெமன் எடுத்து அதை 4 3 கட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஒவ்வொரு ஏரியாலேயும் ஒவ்வொன்றா நம்ம போட்டு வச்சா தான் அந்த ஃப்ரிட்ஜில் உள்ள வாசம் போயிட்டு நம்மளுக்கு லெமன் வாசம் கிடைக்கும். ஃப்ரீசருக்குள்ளேயும் ஒன்று வச்சு விட்ருங்க. வச்சுட்டு கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி விட்ருங்க. உடனே நம்ம வந்து ஆன் பண்ணக்கூடாது, ஏன்னா சிலிண்டர் இருக்குல்ல அது வந்து ஆடி வந்திருக்கும்.
காலையில் வந்துட்டு எங்களுக்கு 10 மணிக்கு டெலிவரி கொடுத்தாங்க. நாங்கள் நைட்டு 10 மணிக்கு தான் ஆன் பண்ணி வச்சோம். மறுநாள் வந்துட்டு நம்ம எல்லா பொருளையும் உள்ளே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு சொல்லிட்டு, அது இன்றைக்கி தான் நிறைவேறியிருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.